நீங்க வந்து கார்ப்பரேஷன்ல வேலை செய்யறீங்க அப்படின்னு சொல்றத வச்சு பார்த்தா முதல்ல வந்து அது ஒரு அலர்ஜியா தான் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கும். நீங்க அப்ப கவனிக்காம விட்டு சளிதான் போல, இல்ல சரி நார்மலா தும்மல் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு கவனிக்காம விட்டதுனால தான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு வீசிங்ங்கிற கண்டிஷனுக்கு கொண்டு போய் விட்டுருக்கு. உங்களை வந்து இன்ஹேலர் யூஸ் பண்றதை நிறுத்த வைக்கிறது தான் வந்து நம்மளோட எய்ம். அதாவது நம்ம வந்து முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் அதுதான். அடுத்து அங்க தேங்கி இருக்க கழிவுகள்லாம் வந்து வெளியேற்றணும். அது மட்டும் இல்லாம இப்ப லங்ஸ் வந்து அதாவது நுரையீரலோட சுருங்கி விரிகிற தன்மை வந்து குறைவுபட்டிருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்து மீண்டும் வந்து ஃபங்க்ஷன் ஆக வைக்கிற மாதிரியான யோகாசன பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் எல்லாம் வந்து நீங்க ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் எனக்கு எப்படி பண்றதுன்னு தெரியல டாக்டர் அப்படின்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஆர்ஜிஆர் மருத்துவமனையில வந்து நேச்சுரோபதி மற்றும் யோகா மருத்துவக் கல்லூரியில் பயின்ற மருத்துவர்கள் இருக்காங்க, ஆயுர்வேத டாக்டர்ஸ் இருக்காங்க, சித்தா டாக்டர்ஸ் இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ்டான தெரபிஸ்ட் இருக்காங்க. மருத்துவரோட மேற்பார்வையோட வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க என்ன மாதிரியான மூச்சு பயிற்சிகள் நீங்க ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கறத சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி உள் மருந்துகள் மட்டும் இல்லாம எக்ஸ்டர்னல் தெரபிஸும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். நசியம் எடுக்கிறது, அதே மாதிரி மெடிக்கேட்டட் புகை அதாவது தூமபானம் வந்து கொடுக்கறது, செஸ்ட்டுக்கு வந்து அங்கே ஃபுல்லாக சளியெல்லாம் வந்து நுரையீரலாம் வந்து கோத்துருக்கும். அதனால தான் வந்து அந்த இடம் ஃபுல்லாக பிளாக் ஆகி நுரையீரலோட ஃபங்க்ஷன் வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை ஃபுல்லாக வந்து அந்த சளியெல்லாம் கரைக்கிற மாதிரியான செஸ்ட் பொடிக்கிழி கொடுக்கறது மாதிரியான மருத்துவம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம்.